ஹே கைஸ் அண்ட் வெல்கம் பேக் அண்ணாதனங்கள் கொஞ்சம் அர்ஜென்ட் கேமிங். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா ரொம்பவே சூப்பரான வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிளிச் ஃபைல் விஐபி கிளிச் ஃபைல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதை எப்படி நம்ம செட் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த கிளிச் ஃபைல் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் ஐடி பேன் ஆகுமா இல்லையா, இதை ஒர்க் ஆகுமா இல்லையான்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன். ஓகேவா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஒரிஜினல் ஐடி. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கில்ட் ஐடியும் இருக்குது, அப்புறம் என்னோட ஐடியும் இருக்குது. தயவு செஞ்சு எல்லாமே ரிக்வஸ்ட் கொடுங்க. அப்படி இல்லை கில்டில் ஜாயின் பண்ணுறவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எதை பற்றி பேச வந்திருக்கோம்னா ஒரு கிளிச் ஃபைல், வேறு லெவலான கிளிச் ஃபைலு தான். ஸோ இந்த கிளிச் ஃபைலை நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் நம்ம இன்னொரு கிளிச் ஃபைல் நம்மளாக ரெடி பண்ணி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளிச் ஃபைல் போட்டிருக்கேன். ஸோ தேர்ட் அலர்ட்லேருந்து ஃபஸ்ட் அலர்ட், செகண்ட் அலர்ட், தேர்ட் அலர்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய அலர்ட் இருக்குது. உங்கள் கையில் யார்கிட்டனா கன் கலெக்ஷன் இல்லையோ அவங்க எல்லாருமே இந்த கிளிச் ஃபைல் போட்டு விளையாடுங்க. நீங்கள் டாப் அப்பே பண்ண தேவையில்ல. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் என்னன்னா நான் கிளிச் ஃபைல் போட்டு விளையாடுவோம், முடிஞ்சால் நான் அடிச்சுட்டு பேசுகிறோம் அப்படி இப்படி நீங்கள் எது வேணாலும் சொல்லலாம். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா நான் இவன் கிளிச் ஃபைல் போட்டிருக்கான், நல்லா ஆடுவான் அப்படின்னு கூட நம்பிட்டு அடிவாங்க கூட செய்வாங்க. ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த கிளிச் ஃபைலை நீங்கள் போடுங்க. ரொம்ப ப்ரோ பிளேயர் மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும். ஸோ ஃபஸ்ட்டு பிளாக் டிஷர்ட் பார்த்தாச்சு. அப்புறம் செகண்ட் அலர்ட் பாருங்கள். செகண்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் டிஷர்ட்டு. ஸோ நம்ம இந்த ஃபைல் போட்டாலே போதும், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினலாகவே வந்துடும். ஸோ ஐகான் ப்ளஸோடு வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பேனர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா அந்த சீசன் 3 ஷர்ட்டு, சீசன் 4 ஷர்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக வச்சுருக்கேன். ஆனாலும் அதில் பார்த்தீங்கன்னா ஹீரோய் காட்டுது. நான் வச்சுருக்க பார்த்தீங்கன்னா கோல்டு தான் வச்சுருக்கோம். ஓகேவா? ஆனாலும் அதில் ஹீரோய்க்கு இதுதான் காமிக்குது. அதனால் பாருங்கள், அது வேறு லெவலில் இருக்கும். ஸோ இது கூட பாருங்கள், நான் இதில் கோல்டு தான் இருக்கேன், இருந்தாலும் இதில் ஹீரோய் காட்டுது. ஓகேவா? ஸோ நான் ஒரிஜினலாக பிளாக் டிஷர்ட் வச்சுருக்கேன். ஸோ பிளாக் டிஷர்ட்னால பிளாக் டிஷர்ட் அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? இப்போ வெளில போகும்போது நல்ல ட்ரெஸ்ஸை வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கன் கலெக்ஷன் போயிடலாம். ஸோ யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்களோ எல்லாருமே இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ போட எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேவா? M4க்கு பார்த்தீங்கன்னா சாதாரண ஸ்கின்னே சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஏகேக்கு சாதாரண ஸ்கின்னு ஏகே மேத்ஸாக இருக்குது. ஸோ ஸ்கேருக்கு ஸ்கேர் மேத்ஸ் இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரோஸாக்கு லெஜெண்டரி ஸ்கின் இருக்குது. ஃபேமஸ்ஸு இன்னும் லெஜெண்டரி தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸமேட்டு மேத்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இதெல்லாமே நான் உங்களுக்காக ஃப்ரீயாக கொடுக்குறேன். எனக்கு கொஞ்சமாச்சும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ஐடி பேன் ஆகுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய மெயின் ஐடி. ஸோ இந்த ஐடினா எதுவுமே பேன் ஆகாது. நீங்கள் தைரியமாக பார்த்தீங்கன்னா அந்த கிளிச் ஃபைலில் போடலாம். ஓகேவா? ஸோ இதில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இந்த கிளிச் ஃபைல் போட்டுக்கிட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே தெரியாது, உங்களுக்கு மட்டும் தெரியும். ஐடி 100% சேஃபாக இருக்கும். நீங்கள் பயப்படாமல் இந்த கிளிச் ஃபைல் போடலாம். நிறைய பேர் டாப் அப் பண்ணால் விளையாடுறீங்க, அவங்க எல்லாருமே இந்த கிளிச் ஃபைல் ஏற்றி விளையாடுங்க. ஸோ எப்படி டவுன்லோட் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு 10 வியூஸ் பண்ணாலும் அதில் யாச்சும் ஒருத்தராச்சும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை தொட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சப் டு அன்லாக்னு இருக்கும். ஸோ என்னோடய சேனலும் கொஞ்சம் அர்ஜென்ட் கேமிங் மெயின் சேனலும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் கேட்கும். ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே பார்த்தீங்கன்னா இது ஒர்க் ஆகும். ஓகேவா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோன்னே உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஜிசாச்சுவர் ஆப்பை ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு பாஸ்வேர்ட்னா கிடையாது. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஃபைலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ராக்ட் பண்ண அடுத்த செகண்டு பார்த்தீங்கன்னா ஸோ அதை காப்பி பண்ணிவிட்டு போய்ட்டு .com ஃப்ரீ ஃபயர்னு இருக்கும்ல, ஆண்ட்ராய்டு டேட்டாவில் போய்ட்டு ஸோ கீழே பச்சை கலரில் ஒரு பட்டன் இருக்கும், அப்படி அதை தொட்டு அப்ளை டு ஆல் ஃபைல்ஸ் அப்படின்னு கொடுங்க. ஐயோ ஸோ ப்ரோ எனக்கு தெரியல, கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ நான் அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ போடுறேன். நீங்கள் தான் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணணும். தயவு செஞ்சு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். மூச்சு விடாமல் பேசிகிட்ருக்கேன், அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலைலாம் சுற்றுது, பேச முடியல. அதனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கடைசி வரையும் வீடியோ பார்ப்பீங்களான்னு தெரியல, நான் பாட்டு பேசிகிட்டு தான் இருக்கணும். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முடிய போது. அமௌண்ட்னா பார்த்தீங்கன்னா நான் சேர் அமௌண்ட்னா வைக்கவே இல்லை, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சேர் அமௌண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 8th அலர்ட் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்களே சைடில் பார்க்குறீங்க எங்களை என்னென்ன அமௌண்ட் இருக்குன்னு. ஓகேவா? ஜெண்டா அமௌண்ட் வண்டி தான் எனக்கு ஒரிஜினலாக இருக்குது, மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் தான். ஓகேவா?
ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கும் வேணும்னா நான் சொன்ன மாதிரி தான் பண்ணி ஆகணும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி போனீங்கன்னா புஷ்அப் அமௌண்ட் ரொம்பவே ரேரான வேறு லெவலான அமௌண்ட்டு தான் பார்த்திங்கன்னா இந்த ஐடி. ஸோ வேறு லெவல், உங்கள் கையில் கலெக்ஷனே இல்லைனாலும் வேறு லெவலில் இருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்த்து நான் முடிவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் நீங்கள் எல்லாம் போட்டு ஜாலியாக இருக்க முடியும். ஓகே கைஸ், டாடா பை பாய், see you guys.